நீ ஒரு பொண்ணு, உனக்கு எதுக்கு படிப்பு? வெளியூர்ல போய் வேலை செஞ்சு மட்டும் உன்னால என்ன சாதிச்சிட முடியும்? சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே இருந்துரு அப்படின்னு இந்த லெட்டர் எங்ககிட்ட வந்துச்சு. காலையில் எந்திரிச்சதும் மூஞ்சு கழுவிட்டு வெளியே போய் பார்த்த உடனே என் கண்ணில் பட்ட ஒரே விஷயம் 5 பீடி சூடு தான். ஆமாம், நீங்கள் கேட்டது உண்மைதான். எங்கள் ஊர் ரொம்ப சின்ன கிராமம். அங்கே நிறையா பொண்ணுங்களை ஸ்கூலை தாண்டி படிக்க வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தடைகளை மீறி நான் படிக்கணும்னு ஒரு வைராக்கியத்தோடு இருந்தேன். 10th 12th நான் தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. அந்த சின்ன வயசில் அவ்வளோ வைராக்கியம். ஆனால் எங்கள் குடும்பத்தில் காசு இல்லை. எனக்கு இன்ஜினியரிங் படிக்கணும்னு பெரிய கனவு. எங்கள் ஊரில் பொண்ணுங்க யாருமே பெருசாக படித்ததில்லை. படித்தவங்கள கூட வீட்டுக்குள்ளேயே முடக்கி வச்சுருவாங்க. இதை என் மனசு ஏற்றுக்கவே இல்லை. எப்படியாவது இதை மாற்றணும்னு துடிச்சேன். என் மனசில் இந்த வலி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போச்சு. இந்த லெட்டரோட கடைசியில் இந்த பொண்ணு கேட்ட ஒரே விஷயம்,